பிரஸ்ட் ஃபீடிங் எடுத்துக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கண்டிப்பா பர்ப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதுவே ஃபீடிங் பாட்டில்ல ஃபார்முலா ஃபீடோ இல்ல எக்ஸ்பிரஸ்ட் பிரஸ்ட் மில்கோ கொடுத்தா கண்டிப்பா பர்ப் பண்ண வைக்கணும். இதுவே பேபி ரொம்ப ஃபஸியா கேஸ் பாஸ் பண்றதுக்கு முடியாம வயிறெல்லாம் சுருக்கிக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா பர்ப் பண்ண வைக்கணும். பேபியை பர்ப் பண்ண வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா பேபியை லிஃப்ட் பண்ணி நல்லா சுத்தி தோல்ல போட்டு கையை இந்த மாதிரி கப் ஷேப்ல வச்சுட்டு நல்லா இது மாதிரி தட்டி கொடுக்கணும். தலையை திருப்பி கொடுத்துடணும் ப்ரீத் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி. இது மாதிரி ஒரு 5 to 10 minutes வெயிட் பண்ணுங்க. அதர்வைஸ் பேபி இது மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சிட்டு கை இது மாதிரி சி ஷேப்பில் பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி இயர் டு இயர் ஹோல்ட் பண்ணிட்டு இங்கே பேபிக்கு பேட் பண்ணி கொடுக்கலாம். இதுவும் இல்லாட்டி பேபியை அவங்களோட டம்மியில போட்டுக்கோங்க. பேபியோட தலையை சைட்ஸில் திருப்பி கொடுத்துக்கோங்க. அண்ட் இது மாதிரி வச்சுட்டு ஒரு 5 to 10 minutes பேக்ல பேக் பண்ணி கொடுங்க. இந்த 3 மெத்தட்ல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி பேபியை பர்ப் பண்ண வைங்க.